வணக்கம். இப்போ என்ன ரெசிபி பண்ண போகிறோன்னா, பச்சரிசி மாவில் முறுக்கு பண்ண போகிறோம். இந்த டம்ளருக்கு 1 டம்ளர் பச்சரிசி மாவு, 1/4 டம்ளர் உளுந்த மாவு, 1/2 டீஸ்பூன் காயம், 1/2 டீஸ்பூன் எள்ளு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் வெண்ணெய். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு பிசைஞ்சு 2 ஸ்பூன் சூடான எண்ணெயை பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். 2 கரண்டி சூடான எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். முறுக்கு அச்சில் இப்போ அடைச்சிட்டேன். இந்த மாதிரி இப்படி புழிஞ்சு இப்படி எடுக்கணும். இந்த மாதிரி போட்டு அந்த மாதிரி எடுக்க வேண்டும். இது பச்சரிசி மாவு முறுக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களே இதே மாதிரி செஞ்சு தீபாவளி சிறப்பாக கொண்டாடுங்க. அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.